Why did this young ruler could not make the decision? ஏன் இந்த வாலிபனுக்கு தீர்மானத்தை எடுக்க கூடாமற் போயிற்று? ఎందుకు ఈ ఆస్తిగల యవనస్తుడు ఇటువంటి సంపూర్ణమైన తీర్మానం చేయలేకపోయాడు? He wanted to be perfected. இவனோ பூர்ணமாக இருக்க வேண்டும் என்று, பூர்ணமடைய வேண்டும் என்று வாஞ்சித்தான். అతడైతే పరిపూర్ణతను పొందవాలని కోరాడు. But he had a love for riches. ஆனால் இவனுக்கோ ஐஸ்வர்யங்கள் மேலிலே விருப்பம் இருந்தது. ఇతనికైతే ఆస్తి మీద కోరిక ఉండేను. In Matthew's Gospel 6th chapter 24th verse we read. மத்தேயு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில், మత్తయి సువార్త 6వ అధ్యాయం 24వ వాక్యములు చదివితే, you cannot serve two masters. இரண்டு எஜமான்களுக்கு உன்னால் ஊழியம் செய்ய முடியாது. ఇద్దరు యజమానులకు ఒకడు దాసుడుగా ఉండలేడు. You cannot serve God and mammon. நீ தேவனுக்கும் உலக பொருட்களுக்கும் நீ ஊழியம் செய்ய முடியாது. నీవు దేవునికి